இந்த செடியோட நேம் வந்து டர்ட்டில் வைன். இதை வந்து நான் வீட்டில் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக சூப்பராக வருது. இது பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது வந்து நான் வளர்த்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து இதை உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பி தரேன். நீங்கள் என்னோடய இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணி அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வீட்டுக்கே அனுப்பி தரேன். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்பார்க்லிங் ஸ்லைம். அதாவது கம்பி மத்தாப்பில் தான் நம்ம பார்த்துருப்போம், பூப்பந்தம் இந்த மாதிரி இருக்கிறதுல தாங்க பார்த்துருப்போம். பட் ஸ்லைமில் இந்த மாதிரி ஒன்று இருக்கா அப்படின்னு பார்த்தா, அது எப்படி அந்த நம்ம கம்பி மத்தாப்புலலாம் ஸ்பார்க்லிங்லாம் வந்து அப்படியே படப்படான்னு நல்லா ஸ்டார் மாதிரி வெளிச்சமாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரில. நானே இப்போ தான் புதுசாக ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். அந்த கிட்டு எப்படி இருக்குது, நிஜமாலுமே நல்லா ஸ்பார்க்லிங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோட நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இதுதான் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கின பெரிய ஸ்லைம் கிட். இதில் வந்து 2 டைப்பாக இருக்குது. ஒன்று வந்து கிளிட்டர் ஸ்லைம், இன்னொன்று வந்து ஸ்பார்க்லிங். ரெண்டுமே இருக்குது. பார்த்தீங்களா? இதை தான் வந்து நம்ம இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம், இது எப்படி இருக்குது அப்படின்னு. நல்ல கவரில் நல்லா பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஸ்லைம் கிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியலை. ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இது வந்து 4 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணக்கூடாது. வாவ், இதில் வந்து பெரிய அப்படியே ஸ்லைம் கிட்டோட கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பால் எல்லாம் கொடுத்துருக்காங்க. புஷ் பால் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நல்லா இருக்குது. ஓகே, இதோட இருக்கட்டும். இது வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக 2 கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் கொடுத்துருக்கிறது எல்லாமே நான் அப்படியே எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த கிளிட்டரு, அதுக்கு அடுத்ததாக அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கப்பு, இது வந்து ஆக்டிவேட்டர், க்ளூ, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கலரும் கொடுத்துருக்காங்க. இந்த கிளிட்டரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பார்க்லிங் மாதிரி நல்லா கிடைக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். பட் இது வரைக்கும் ஸ்பார்க்லிங்க்கான ஒரு இது எதுவுமே இல்லை. ஐ திங்க் இதாக தான் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கலர் தான் வந்து ஸ்பார்க்லிங்க்கு யூஸ் பண்ணி இது நல்லா அப்படியே நல்லா தகதகான்னு மின்னுன்னு நினைக்கிறேன். ஓகே, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இந்த ஸ்லைம் கிட்ட மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் தான் நான் வந்து இப்போது இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிளியர் க்ளூவை இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். க்ளூ பாருங்கள், கிளியராக இருக்குது. கிளியர் க்ளூ. இந்த கிளியர் வா இந்த கிளியர் க்ளூவில் வந்து இப்போ ஆக்டிவேட்டர் அதுலேயே கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்டிவேட்டரை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ ஸ்லைம் கிட்டு வாங்கி வச்சுருக்கோம்ல, அந்த கிளிட்டர் இருக்குதா? இருக்கட்டும். அது வந்து அவங்க பெயிண்டிங்க்கு வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இதை ஸ்லைமில் போட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரியா? இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆக்டிவேட்டர் வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஆக்டிவேட்டர் ஊற்றினா தான் இதில் வந்து நமக்கு ஸ்லைமாக கிடைக்கும். ஓகேவா? இப்போது ஆக்டிவேட்டர் ஊற்றியாச்சு. ஸ்லைம் ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆகுது. என்ன ஸ்லைம்? சூப்பராக இருக்குல்ல? தொட்டு பார்க்கலாம். இரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் தொட்டு பார்த்துக்கலாம். பாரு, ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூட இந்த கலர் இருக்கு இல்லையா, இந்த கிளிட்டர் கலரு, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ கலரு கிளிட்டர் யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரியா? இரு நம்ம போடுறேன். இந்தா போடு. அது கூட முன்னாடியே ஊற்று, அப்படியே ஊற்று. போதும். நல்லா இருக்கா? கலராக இருக்குல்ல? நல்ல கலராக இருக்குல்ல? ஆஹா, இது வந்து பிஞ்சு போச்சே. ஐயோ அம்மா, வேற நான் பார்த்தேனே. எங்கம்மா பார்த்தீங்க? அங்கே பாருங்கம்மா.
அது இருக்கட்டும். இனி வேற நம்ம இந்த இந்த கண்ணாடி இது வந்து செட் ஆகாது, அதனால நம்ம வேற ஏதாவது எடுத்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சுமா. சீக்கிரம் வந்துருச்சுல பாரு, அழகா வந்துருச்சு. இங்க வேற எப்படி இருக்குன்னு. அம்மா கொஞ்சம் நம்ம ஊத்தலாமா? ஆமாம்மா, கலர் வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு பாத்தியா. சரி, இன்னி கொஞ்சம் ஊற்றலாம், இன்னி கொஞ்சம் கலர் ஊற்று, மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா அழகா வந்துருச்சு. வெறும் ஜஸ்ட் இப்படிங்கிறக்குள்ள சீக்கிரமாக ஸ்லைம் ஆயிடுச்சு. இனி இனி மேலே இருந்து ஓகே ஓகே, இரு அதை க்ளோஸ் பண்ணி வை. இங்கே பாரு, இது அப்படியே ஸ்லைம் ஆகும். நம்ம என்ன பண்ணலாம்னா என்ன பண்ணலாம், ஒயிட் வந்து இல்ல நம்ம ஒயிட் ஊத்திட்டோம்னா ஜிகுனா ஒயிட்ல ஊத்திடலாமா? ஊற்றலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது இன்னி கொஞ்சம் கூட கலர் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குமா? நல்லா இருக்குல்ல. ஈஸியாகிடுச்சு, ரொம்ப ஈஸியாக. குழந்தைங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு இது செய்கிறது கரெக்டாக இருக்கும். இனியும் கொஞ்சம் கூட கலர் நல்லா தெரியுது. இங்கே பாரு மக்களை, எப்படி கலர் கொஞ்சம் கூட நல்லா இருக்குல்ல. ஆனால் பாதி கையிலே ஒட்டிடுச்சு அந்த கிளிட்டர் எல்லாமே. குடுமா என்கிட்ட கொடு. எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கு. அப்படியே ஒட்டுட்டுமா? சரி, அதான் ஜிகுனா. ஓகே, ஒட்டட்டும். கிளிட்டர். அம்மா நான் கொஞ்சம் விளையாண்டு பார்த்துட்டேன். விளையாண்டு பாரு. இது வந்து பாருங்க, நல்லா ஈஸியாக சீக்கிரமாக ஸ்லைம் ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி அபி டைரியில் வந்து ஸ்லைம் வீடியோ போட்டிருப்போம், அதே மாதிரி இது இருக்குது. என்ன அது வந்து கொஞ்சம் கையில் ஒட்டாது, இது வந்து ஒட்டுது. இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா 600க்கு வாங்கினேன். அதோட 600க்கு வாங்கும்போது இந்த க்ளூ வந்து கிளியர் க்ளூ வந்து நிறையவே இருக்குது, ஆக்டிவேட்டரும் நிறையா இருக்குது. இந்த கிளியர் க்ளூ நம்மளுக்கு சீக்கிரம் தீர்ந்தாலும் இந்த ஆக்டிவேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நம்ம திருப்பி க்ளூ என்ன க்ளூ இருக்கோ அதை வச்சு ஆக்டிவேட்டரை யூஸ் பண்ணி நம்ம இன்னும் நிறையா வெரைட்டியாக கலர் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து நார்மலாக கலருக்கு வந்து கிளிட்டர் இல்லாமல் நார்மல் கலருக்கு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதோட கிளிட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் போட்டுடலாம். இந்த ரெட் இருக்குன்னா ரெட் எடுத்து வேற செய்யலாம். ஒரே மிஷினேமா இதில் வந்து ஸ்பார்க்லிங் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். அந்த பெரிய பெரிய ஸ்பார்க்லிங்காக அது வந்து கொடுக்கல. அநேகமாக ஏமாற்றிட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, இதை விட சின்ன கிட்டுமே நம்மளுக்கு இருக்குது. அதை வேணும்னா உங்களுக்கு ஒரு வேலை வேணும், இது ஈஸியாக இருக்குது, ரொம்ப சிம்பிளாக இருக்குது, விளையாடுறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க வாங்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஒருவேளை நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இனி அடுத்தது வேறு ஏதாவது கலர் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாமா, நான் யோசிச்சு பார்க்குறேன். அது வரைக்கும் பாயா, அவ்வளோதான். அவள் வந்து இனி தனித்தனியாக ஓப்பன் பண்ணி பிளான் பண்ணிட்டா. இனி அவள் என்னமோ பண்ணி கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விளையாடட்டும். அவள் கூட அண்ணா ஒருத்தர் இருக்கா, அவங்க 2 பேரும் விளையாடட்டும். இதோட நான் வந்து இனி கிளம்புறேன். இனி அடுத்து வேறு ஐடியாவில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.